வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீகார்டு வாட்டர் ஹீட்டர் நம்மகிட்ட இப்போ சர்வீஸ்க்கு வந்திருக்கு. ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டருக்கு வந்திருக்கு. இது வந்து 10 லிட்டரு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா காயில் தான் கம்ப்ளைண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி டேப் எங்கெங்கெல்லாம் திருப்புறீங்கன்னா அங்கே எல்லாமே ஷாக் அடிக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் விட்டுருக்கும். அந்த கிராக் மூலிமா தண்ணி உள்ளே போகிறங்காட்டி உங்களுக்கு இண்டக்ஷன் வந்துட்டுருக்கும். பட் நார்மல் இண்டக்ஷனோட இது கொஞ்சம் ஹையாகவே ஷாக் அடிக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப ஆபத்தானது. எக்காரந்து கொண்டும் இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் பக்கெட்டில் தண்ணி ஃபில் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக ஷவரில் வந்து ஆன்லேயே வந்து குளிக்க வேண்டாம். என்கேஸ் இது வந்து இப்போ மெயில்டாக ஒரு இண்டக்ஷன்னாலும் நீங்கள் தப்பிச்சிடலாம். ஃபுல் ஷார்ட் அப்படிங்கும்போது நீங்கள் ஷவர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு பக்கெட்டில் நீங்கள் ஹாட் வாட்டர் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் குளிக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை வந்து இப்போ நம்ம கழட்டி என்ன ஃபால்ட்டு காயில் எப்படி இருக்குங்கிற ஸ்டேட்டஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஹீட்டர் கழட்டிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துரு பிடிச்சிருக்கு தெரியுதுங்களா. தண்ணி வந்து உள்ளே வந்து பட்டு ஃபுல்லாகவே துரு பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்தா கூட நமக்கு பாடி ஷாட் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த கம்ப்ளைண்ட்டு கண்டிப்பாக இதனால் கூட இருக்கலாம். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிட்டு காயில் தனியாக எடுத்து நம்ம செக் பண்ணுவோம், காயில் நல்லா இருக்கா எப்படி என்னன்ட்டு. அப்படி காயில் தான் கம்ப்ளைண்ட்டுன்னா வேறு காயில் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீகார்டோட காயில் நம்ம கழட்டிட்டோம் ட்ரம்மில் இருந்து. உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும், மேக்ஸிமம் எல்லோரும் யூஸ் பண்ணுறது இன்றைக்கி போர் உப்பு தண்ணி தான். அந்த காயில் பார்த்திங்கன்னா ரெண்டாக வெடித்து எப்படி உப்பு புரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதில் தான் தண்ணி உங்களுக்கு உள்ளே இறங்கி வெளியே வந்து ஷாக் அடிக்கிறது ஃபுல்லாக. இதெல்லாம் உப்பு தான், இதெல்லாம் உப்பு. இது என்ன ஆகும்னா காயில் ரொம்ப ஹீட் பண்ண விடாது. இந்த உப்பு ஹீட் பண்ண விடாமல் தான் உங்களுக்கு அந்த காயில் வந்து ரொம்ப ஹீட்டு தாங்காமல் வெடித்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ட்ரம்மில் மட்டும் எவ்வளோ உப்பு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒன்று இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா, இத்தனையும் உப்பு. இத்தனையும் இருந்தால் அந்த காயில் ஏன் போகாது? மோஸ்ட்லி இயர்லி ஒன்ஸ் வந்து கம்பல்சரி சர்வீஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ ட்ரம்முக்கு நமக்கு ஒரு கெமிக்கல் ஆசிட் வச்சுருக்கோம், அதை ஊற்றி ட்ரம்மை க்ளீன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு வேறு புது காயில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த வீகார்டு வாட்டர் ஹீட்டரோட காயில் நம்ம மாற்றிட்டோம். மாற்றின காயில் பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் காயில். நம்ம இந்த டூப்ளிகேட் போடுறது, கம்மி ரேட்டில் போட்டு கொடுக்குறது அப்படிங்கிறதே நம்மக்கிட்ட கிடையாது. ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் பிராண்டாக தான் இருக்கும். வீகார்டு சரிங்களா. வீகார்டோட ஒரிஜினல் பிராண்டு, ஒரிஜினல் காயில் தான் நம்ம போடுவோம். நம்ம வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால் கம்மி ப்ரைஸ்க்கு நம்ம போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டரில் கிடையாது. மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில் பண்ணுங்கன்னா நான் சொல்லிடுவேன், லோ பட்ஜெட்டில் பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், நாளைக்கு நம்ம நேம் ஸ்பாயில் ஆகக்கூடாது சார் அப்படின்றேன். ஏன்னா நம்ம ஒரு 10-300க்கு போட்டு கொடுத்துட்டு ஒரு 10 நாள் கழிச்சு இல்லை ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் எங்கேஸ் காயில் போச்சுன்னா அது நமக்கு கஷ்டம். ஒரு தடவை நம்ம ஒரிஜினல் பிராண்டு காயில் போட்டோம் அப்படின்னா கம்பல்சரி ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு நமக்கு வந்து லைஃப் வந்துடும். பட் வந்து நம்ம சால்ட் வாட்டர் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் 10 இயர்ஸ் இல்லை, எவ்வளோ வருஷம் ஆனாலும் அவ்வளோ சில காயில் கம்ப்ளைண்ட் ஆகாது. இந்த போர் தண்ணிங்கிறனால தான் உப்பு படிஞ்சு இந்த மாதிரி காயில் வந்து உப்பி போகிறதுக்கு காரணமே அதனால தான். தெரியுதுங்களா எந்த அளவுக்கு ரெண்டாவது கட்டாய் வெடிச்சிருச்சு. அதனால் நார்மல் வாட்டருக்கு போது நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உப்பு தண்ணினால தான் இந்த பிரச்சனை வரதுக்கு காரணம். காயத்ரி சர்வீஸ் சென்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே பிராண்டாக தான் இருக்கும், ஒரிஜினல் ஸ்பேராக தான் இருக்கும், டூப்ளிகேட்டும் இருக்காது. இப்போ இந்த காயில் நம்ம டோட்டலாக அந்த ட்ரம்மில் போட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக கனெக்ட் கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வீகார்டு வாட்டர் ஹீட்டருக்கு காயிலெலாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, கனெக்ஷன் பண்ணிட்டோம். கனெக்ஷன் பண்ணி முடிஞ்சு ஆல்ரெடி நான் டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் டோட்டலாக பேக் பண்ணிட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம்.
இப்போ ஹீட்டர் நம்ம எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ப்ளக்இன் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ ஹீட்டர் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பாடி ஷாட் இருக்காங்கிறத நான் தொட்டு பார்க்குறேன். எப்போவுமே ஒரு திங்ஸ் நம்ம ஷாக் அடிக்குது அப்படிங்கும்போது இப்படி தொடக்கூடாது. இப்படி தொட்டிங்கன்னா செகண்ட் நம்ம கையை இப்படி ஃபுல்லாக பிடிச்சிடும். அதனால் எப்போவுமே ஷாக் வருது எல்லாம் செக் பண்ணுறது இந்த பக்கம் தான் நீங்கள் தொடணும். இப்படி தொடும்போது அகைன் நீங்கள் வெளியே வந்துடும். ஓகே, இப்போ எந்த ஒரு பாடி ஷாட் இல்லை, ஹீட்டர் ஒர்க் ஆகிட்டுருக்கு. டேரக்ட் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ டேரக்ட்லேயும் போட்டு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஹீட்டர் ரெடி. நம்ம இந்த மாதிரி எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர் கொண்டு வாங்க. பக்காவாக ரெடி பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு என்ன திங்ஸ் போயிருக்கோ எல்லாம் மாற்றி உங்களுக்கு டெலிவரி செய்யப்படும். நம்ம ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர் பார்த்திங்கன்னா ஈரோடு தெற்கு பழம் ரோடு, திண்டல். மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கொண்டு வாங்க. உங்களால் கொண்டு வர முடியும்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.